Hi friends, நம்ம எலக்ட்ரானிக் டெக் தமிழ் சேனல். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் சேலஞ்சர் 350 வாட்ஸ் ஆம்பிளிஃபையர் இது நம்ம ரிவ்யூ இருக்குன்னு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆம்பிளிஃபையர் வந்து ஒரு சர்வீஸ்க்காக நம்மகிட்ட வந்தது ஃப்ரெண்ட்ஸ். என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாபமே மாற்றணுன்னு ஆக்ஸ் 2 நாபம் மாஸ்டர் வால்யூம் நாபம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஃபுல்லாக ஜீரோவில் வச்சாலும் பார்த்தீங்கன்னா சவுண்ட் அவுட்புட் வந்து வெளியே வந்துட்டுருக்கு. நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சவுண்ட் வந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை ஹம்மிங் சவுண்ட் நிறையவே வருது ஃப்ரெண்ட்ஸ். இல்லை எதுக்கு அம்மிங் சவுண்ட் வருது, எப்படி அம்மிங் சவுண்ட் வருது, அது எப்படி கண்டுபிடிக்கலாம் எல்லாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வால்யூம் நாபம் வந்து அது சரியில்லைன்னு பார்த்தீங்கன்னா அம்மிங் சவுண்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக ஜீரோவில் வச்சுருப்போம், அந்த பாட்டு போகாது, அந்த பாட்டோட மியூசிக்கை பார்த்தீங்கன்னா ஹம்மிங் சவுண்ட் மாதிரி போகும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் வரும். நம்ம பார்த்தீங்கன்னா அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வால்யூம் ரெண்டுத்தையுமே மாற்றிட்டோம், இதையும் மாற்றிட்டோம். மாற்றியும் பார்த்தீங்கன்னா ஹம்மிங் சவுண்ட் வருது. எல்லா ஹம்மிங் சவுண்ட் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா நம்ம பிடி போர்டில் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைனா போர்டில் வரும். போர்டுன்னு பார்த்தீங்கன்னா பேஸ்டபிள் போர்டில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பேஸ்டபிள் போர்டில் வரது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். அது உடனே வந்துடாது. ஏன்னா அது ப்ரொஃபஷனல் ஆம்பில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா பேஸ்டபிள் போர்டில் அந்தளவுக்கு ப்ராப்ளம் எதுவும் வராது. நம்ம நார்மல் லோக்கல் ஆம்ப்லாம் சொல்லலாம் பரவாயில்ல, ஆனால் ப்ரொஃபஷனல் ஆம்ப் அந்தளவுக்கு வராது ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் தான் வரும். ஆனால் இது எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது தெரியாது நம்மளுக்கு. நம்ம அதில் வருதா இல்லை இதில் வருதான்னு தெரியாது. நம்ம இதை மாற்றி திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வாங்க இந்த விஷயம் அப்புறம் போர்டில் தான் நம்ம ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கலாம் எல்லாமே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வால்யூம் நம்ம எப்போவுமே ரிப்பேர் ஆகிடுச்சு அதை மாற்றினோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜீரோ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சவுண்ட் வந்தது. இப்போ நம்ம மாற்றினோன்னு பார்த்தீங்கன்னா சவுண்டு வரல. ஜீரோ வைக்கும்போது சவுண்ட் வந்ததுன்னா இப்போ திடீர்னு அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் 8 inch ஸ்பீக்கர் தான். அது வாட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 50 watts தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆம்போட வாட்ச் பார்த்தீங்கன்னா 350 watts 400 watts வரைக்கும் லோடு கொடுக்கலாம். இப்போ நான் வால்யூம் நான் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு ஃபைல வைக்கிறேன். நம்ம மாஸ்டர் வால்யூம் மட்டும் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா வால்யூம் நான் ப்ராப்ளம் வந்து டக்குன்னு 1 வச்சுன்னு பார்த்தீங்கன்னா 10ல் வைக்கிற சவுண்ட் டக்குன்னு அவுட்புட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ப்ராப்ளம் வந்து வால்யூம் நாபில் அப்போல்லாம் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் போய்டும். ஸ்பீக்கர் காயில் போனோன்னு பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் பார்த்தீங்கன்னா அது ஆம்புக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ் ப்ராப்ளம். அது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஃபுல்லாகவே மாத்திர மாதிரி ஆம்பில் பார்த்தீங்கன்னா ஐசி ப்ராப்ளம் வரும், இல்லை டயோடு அந்த மாதிரி எதனா ப்ராப்ளம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்தீங்கன்னா வால்யூம் நாவ் மட்டும் அப்பப்போ சேஞ்ச் பண்ணி வச்சுருங்க. ரிப்பேர் ஆகிற மாதிரி சேஞ்ச் பண்ணி வச்சுருங்க. இது ரிப்பேர் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வால்யூம் நான் வந்து மாஸ்டர் வால்யூம் தான் ரொம்ப ரிப்பேர் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ஃபுல்லாக ஏற்றி இறக்குறது. எல்லா ப்ரொஃபஷனல் ஆம்பில் ரிப்பேர் ஆகும் தான், பிராண்டடாக இருந்தாலும் சரி லோக்கலாக இருந்தாலும் சரி. ஏன்னா நம்ம அதை எப்பவுமே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆகும். இப்போ இது ப்ராப்ளம் இல்லை, ஆனால் அம்மிங் சவுண்ட் மட்டும் வருது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃபஸ்ட் நான் ஆம்ப் ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஆன் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா அம்மிங் சவுண்ட் வரும் பாருங்கள். ஃபஸ்ட் ஆன் பண்ணிப்போம். சவுண்ட் ஒரு தெரியும் உங்களுக்கு நல்லாவே. பார்த்தீங்கன்னா ஒரு விசில் சவுண்டு மாதிரி அம்மிங் சவுண்டு வருது, பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியும் அம்மிங் சவுண்ட் வருது நல்லாவே. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா போர்டா இல்லை பிடி போர்டான்னு கண்டுபிடிக்கிட்டு ஃபஸ்ட்டு சாங்ஸ் போட்டு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சாங்ஸ் போட முடியாது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக எஃப்எம்ஏ வைப்போம். இப்போ நார்மலாக எஃப்எம்ஏ வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வால்யூம் ஏற்றி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாஸ்டர் வால்யூம் நான் ரெண்டு சேஞ்ச் பண்ண சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ ஜீரோ வைக்கும்போது பார்த்தீங்கன்னா சவுண்டு வரல. லைட்டாக ஏற்றிட்டு இப்போ நம்ம வால்யூம் வச்சு பார்ப்போம். மாஸ்டர் வால்யூமை பார்த்தீங்கன்னா சவுண்டு சாங்ஸ் ப்ளே ஆகும் பார்த்தீங்கன்னா ஹம்மிங் சவுண்ட் வருது ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன ப்ராப்ளம் கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிடி போர்டு தான் ப்ராப்ளம்னா அது கண்டுபிடிக்க ஒரு வழி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா பிடி போர்டுக்கு வந்து தனியாக ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம ஆஃப் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிடணும். இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃப் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சவுண்டு வரல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கிரவுண்டு கூட நம்ம ஒழுங்காக கொடுக்கலாம் கூட பார்த்தீங்கன்னா சவுண்டு வரும். இல்லை உள்ளே இருக்க பேஸ்டபிள் போர்டுக்கு ப்ராப்ளம் இருந்தால் கூட சவுண்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக ஒரு ரிசீவர் வச்சுருக்கோம், ப்ளூடூத் ரிசீவர் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளே ரெடி பண்ணது தான் இது. நான் சேனலில் லிங்க் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நம்மளே ரெடி பண்ணது தான். இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நாக்ஸ் ஒயர் எடுத்துருக்கேன். இதுலேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்ப் பின்னாடி கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் ஒன்றில் நான் இன்புட் கொடுத்துருக்கேன் ஆம்பிளிஃபையருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதை ஆஃப் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா எந்த சவுண்டும் வரல. பேஸ்டபிள் இதான் பிடி போர்டு ஆஃப்லேருந்து பார்த்தீங்கன்னா எந்த சவுண்டும் வரல. இப்போ என்ன பண்ண பார்த்தீங்கன்னா அதில் நம்ம ப்ளே பண்ண போகிறோம் சாங்ஸ். எதனா ஒரு சாங் ப்ளே பண்ணிட்டு நம்ம செக் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் ஹம்மிங் சவுண்ட் வருதா இல்லையான்னு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பென்ட்ரைவில் நம்ம இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டோம். பென்ட்ரைவில் வந்து இப்போ பாட்டு ஓடிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்ஸ் 1 தான் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் 1க்கு நம்ம வால்யூம் ஏற்றிப்போம். ஏற்றிட்டு மாஸ்டர் வால்யூம் ஏற்றுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா எந்த ஹம்மிங் சவுண்டே வரல ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம அதுலேருந்து சாங்ஸ் ஓடிட்டுருக்கு, அதுலேருந்து ப்ளே பண்ணிகிட்ருக்கோம். அதுலேருந்து நம்ம ரிசீவர்லேருந்து கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிசீவரில் கொடுத்து பார்த்தீங்கன்னா எந்த சவுண்டுமே வரல, சுத்தமாக வரல, ஹம்மிங் சவுண்ட் எதுவுமே நல்லாவே ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இதில் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா பிடி போர்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த போர்டு தான் ப்ராப்ளம். இது நம்ம சேஞ்ச் பண்ணால் பார்த்தீங்கன்னா எந்த ஹம்மிங் சவுண்டும் வராது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா போர்டில் கூட ஒரு டைம் ப்ராப்ளம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். எதுனா அதில் இருக்க ரெசிஸ்டர் வீக்காக இருந்தாலும் இல்லை கிரவுண்டு வந்து ஒழுங்காக கொடுக்கனாலும் ப்ராப்ளம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிடி போர்ட்லேருந்து இப்போ எது ப்ராப்ளம் பார்த்தாச்சு. இது நம்ம நேற்றே கழட்டி பார்த்தோம். இதில் ஒயர் எல்லாமே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் போகிற லெஃப்ட்டு ரைட்டு கிரவுண்ட் ஒயர் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் ஹம்மிங் சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிடி போர்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ராப்ளம். நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணுங்கள். ப்ரொஃபஷனல் ஆம்பில் பார்த்து இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் செக் பண்ணணும். நம்ம லோக்கல் ஆம்பில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுக்க முடியாது. ஏன்னா அது தனியாக கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆக்ஸ் 1 ஆக்ஸ் 2லாம் ப்ரொஃபஷனல் ஆம்பில் கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் செக் பண்ணும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.